பரம்பரை தொழில் தான். எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க? சரி, நாட்டு மருந்து அப்படியே தான் கொடுக்கறது உண்டா? நிறைய லாபம் கிடைக்கும் அப்படி வந்து கூட்டுல அடைச்சிருக்கோம், தொலைஞ்சு போனதில்லை. ஹாய் ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு பூ வனம். செம்மறி ஆடு, வெள்ளை ஆடு இது போன்ற ஆடுகளை மேய்ச்சல் முறையிலேயோ அல்லது பண்ணை மூலமாவோ அல்லது வீட்டிலேயோ வளர்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம் உள்ளவங்களுக்கு இந்த வீடியோ உண்மையிலேயே ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒருவேளை புதுசாக தொழில் தொடங்குறவங்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும், அல்லது ஏற்கனவே இந்த தொழிலை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி நம்ம வீடியோவில் 2 பேர், அதாவது 2 பரம்பரையாக வேலை செஞ்சுட்டு இருக்க, அதாவது ஆடு மேய்ச்சலில் ஈடுபடுற 2 நபர் தான் பார்க்க போகிறோம். அவங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத நம்மகிட்ட ஷேர் பண்ணுறாங்க, அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்னங்கிறதையும் அனுபவங்களையும் நம்மகிட்ட ஷேர் பண்ணுறாங்க. எனவே நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உண்மையிலே பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோவை பார்க்கலாம். எத்தனை வருஷமா ஆடு வளர்க்குறீங்க? அந்த இதுல இருந்து சொல்லுங்க. நீங்க அதாவது நாங்க இப்போ ஆடு வளர்க்குறது வந்து நான் வந்து புதுசுனா இப்போ ஒரு மிஞ்சி போனா ஒரு 10 வருஷத்துக்குள்ளதான் நாங்க இது வாங்கி மேய்க்கிறோம். அதனால இது வந்து எங்களுக்கு வந்து நிறைய நஷ்டம் இருக்கதான் செய்யுது. இதுல நோய்கள் நிறைய வரதான் செய்யுது, நிறைய சாவதான் செய்யுது. அதெல்லாம் மீறி நாங்க மேய்க்கதான் செய்தோம். அது புதுசா மேய்க்கிறவங்களுக்கு எல்லாவங்களுக்கும் தெரியும், ஏப்பா நிறைய இருக்கு, இதுல நிறைய லாபம் கிடைக்கும் அப்படின்லாம் நினைக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடைக்காது, கஷ்டம் நிறைய இருக்கு, சாப்பாடு செலவு பார்க்க வேண்டியிருக்கு, நமக்கு வேற வேலையில ஒன்றும் கிடையாது, இதுதான் மேய்க்கிறோம். அதனால ரொம்ப கஷ்டமா இருக்கும். பார்க்க ஆளுக்கு வந்து இது ரொம்ப சம்பாத்தியம் பண்ணலாம், பைசா நிறைய கிடைக்கும்னு எதிர்பார்க்காங்க. அதெல்லாம் ரொம்ப கம்மியா தான் கிடைக்கும். நோய் வந்து எந்த மாதிரி நோயெல்லாம் வராது? நோய் வந்து இது வந்து அம்மம் வரும், மாமம் வரும், வசுறு, நிறைய நோய்கள் இருக்கு. நமக்கு அது நிறைய சொல்ல தெரியாது. எந்த சீசன்ல அதிகமா வரும்? சீசன் மழை நேரம் வரும், மழை நேரம் வரும், மழை இல்லாதப்போ நோய் வரும். அப்படி நோய் வந்தா எப்படி சமாளிப்பீங்க? சமாளிக்கன்னா நம்ம என்ன மெடிசன் மட்டும் மெடிசன் கொடுக்கணும். அது வந்து அதுக்கு மேல கடவுள்கிட்ட தான் இருக்கு. சரி. கடை போடுறீங்களா? கடை வந்து எப்படி உங்களுக்கு வருமானங்கள் கிடைக்குமா? அல்லது வந்து வருமானம்னா எல்லாரும் தரதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறதான் செய்றாங்க. அதாவது எல்லா ஆட்களும் வயக்காட்டில மறைக்கிறதுனால சும்மா வெறும் இதாயிட்டு, அதாவது சும்மா மறைக்கக்கூடாது. மறைச்சா செல்ல ஆட்கள் வந்து அதை துட்டை நம்ம கொடுக்கணும்னு சொல்லி தரும். எல்லா ஆட்கள் நினைக்க எல்லா ஆள் கொடுத்துரும் அப்படின்னு நினைக்கும், நம்ம கொடுத்துரும்னு நினைக்கும். ஏன்னா நம்ம இப்ப விவசாயம் பண்ணுதோம், அதனால 100 ரூபாய்ல 50 ரூபாய் கொடுக்கணும்னு நினைக்கும் எல்லா ஆட்கள். அவ்வளவுதான் கிடைக்கும், ஃபுல்லா தர மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு லாபம், அவங்களை வச்சு ஏகப்பட்ட லாபம் இருக்கு. கடையில அந்த குட்டி போடுதுல, குட்டியெல்லாம் அங்கேயே விட்டு வந்துருவீங்களா? குட்டி வந்து கூட்டுல அடைச்சிருக்கோம். அதுக்கு சாப்பாடு எல்லாம் தாயும் சேர்த்து போடுவீங்களா? இப்போ வந்து அதெல்லாம் பால் குடிக்கணும்னு வச்சிருக்கேன். அது ஒரு 2 மாசம் கழிச்சு அப்புறம் வேப்பங்குலை இல்ல இப்ப உள்ள அடைச்சு போட்டுருக்கீங்க, தாய் கிடக்குமா உள்ள? தாய் இங்க மேயுது. சரி, அதுக்கு சாப்பாடு அது வந்து 2 தாய்க்குமா? காலையில ஒரு பால் கொடுத்துட்டு நீங்க தாய் கொண்டு வந்துருக்கீங்க, திரும்ப போய் கொடுக்கும். திரும்ப நீ ஒரு 6:30க்கு கொண்டு பால் கொடுக்கும். நைட்டு நீங்க அங்கேயே படுத்துக்குவீங்களா? நைட் அங்கேயே படுத்துறோம், காவலுக்கு கிடந்தா. ஆடு உங்களுக்கு தொலைஞ்சு போன அனுபவங்கள்லாம் இருக்குதா? அது நாங்க பாத்துருவோம். இதுவரைக்கும் தொலைஞ்சு போனது இல்ல? தொலைஞ்சு போனது இல்ல. உங்க பேர் என்னண்ணே? உங்க பேர் என்ன? முருகன். சரிண்ணா, ஓகே, ரொம்ப நன்றி. சரி, முருகன் அண்ணா நம்மகிட்ட எல்லா கருத்துக்களையும் சொன்னாங்க. இதில் குறிப்பாக புதுசாக வர்றவங்களுக்கு அவங்க சொல்கிற கருத்து என்ன அப்படின்னா, வெளியேருந்து பார்க்கும்பொழுது அதிகமான லாபங்கள் கிடைக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் உள்ளே வந்து வேலை செய்யும் போது தான் அதில் வந்து ரொம்ப ரிஸ்க் இருக்குது அப்படிங்கிறது தெரிய வரும். குறிப்பாக நோய் சம்மந்தப்பட்ட ரிஸ்க் அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. நோய் வந்தது அப்படின்னா அதிலிருந்து சமாளிக்க முடியல அப்படிங்கிற பிரச்சனைக்கு நமக்கு ஏற்படும். சமாளிக்க முடியல அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு நஷ்டத்தை தான் கொண்டு வரும். சமாளிக்க முடிகிற அளவுக்கு நம்ம எல்லாத்தையும் தெரிந்து வைத்து தான் இந்த தொழிலை தொடங்கணும் அப்படிங்கிறது அவருடைய கருத்தாக இருக்குது. உண்மையிலே லாபம் கிடைக்கும். நோய் இல்லை, நோயை சமாளிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அதிகமான லாபங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறாரு. எனவே பண்ணை முறையிலேயோ அல்லது மேய்ச்சல் முறையிலேயோ அல்லது வீட்டிலேயோ இந்த ஆடு, செம்மறி ஆடோ அல்லது வெள்ளை ஆடுகளை வளர்க்கணும் அப்படின்னா நீங்கள் நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அதை சமாளிக்கிற அளவுக்கு உங்களுக்கு சக்தி இருக்கணும் அப்படிங்கிறாரு. செம்மறி ஆடு வச்சிருக்கவங்களுக்கு எந்த வகையெல்லாம் வருமானம் வருது பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல கிடை போடுறது. கிடைங்கிறது ஒரு வயலில் போய் இவங்க வந்து கடை போடுறாங்க. அதாவது 4 பக்கமும் தட்டிகள் அடைச்சி வைப்பாங்க. அதுக்குள்ளே மேய்ச்சலுக்கு போயிட்டு வர்ற ஆடுகளை, அதாவது இவங்க 250 ஆடுகள் வச்சிருக்காங்க. 250 ஆடுகளையும் மொத்தமாக நைட்டு அங்கே வந்து அடைச்சி போட்டுருவாங்க. நைட்டு இது அதனுடைய கழிவுகளை கீழே போடும். இது வந்து அந்த வயலுக்கு உரமாக இருக்குது. இதுக்கு தோட்டத்துக்காரங்களோ அல்லது வயல்காரங்களோ 100 ரூபா ஒரு நைட்டுக்கு இவங்களுக்கு பே பண்ணணும். ஆனால் இதில் வந்து சிலர் வந்து பே பண்ணுறதில்லை. இதனால் அவங்க ஏமாற்றப்படுறாங்க. இதனால் வருமானம் குறையுது. இது வந்து இப்போ நீங்கள் பார்க்குறது குட்டி ஆடுகளை போட்டு அடைக்கிற கூண்டு. அந்த கிடையிலேயே
அந்த கூண்டும் வச்சுருப்பாங்க. புதுசாக பிறந்த குட்டிகள் வந்து மேய்ச்சலுக்கு போக முடியாது. அந்த மாதிரி போக முடியாத குட்டிகள் வந்து இந்த கூண்டுக்குள்ளே போட்டு அடைக்கிறாங்க. காலையில் பால் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பெரிய ஆடுகளை மேய்ச்சலுக்கு கொண்டு போகிறாங்க. குட்டி ஆடுகளை உள்ளே அடைக்கிறாங்க. திரும்ப வந்து சாயங்காலம் 6 மணிக்கு மறுபடியும் வந்து பால் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இது வந்து மறுபடியும் கூண்டில் அடைச்சி போடுறாங்க. இப்படி ஏறக்குறைய 2 மாதம் கூண்டில் அடைச்சி போட்டு வளர்க்குறாங்க. 2 மாதத்துக்கும் அப்புறம் தான் தாயோடு சேர்ந்து இது மேய்ச்சலுக்கு செல்லும் அப்படிங்கிறாங்க. சிலர் வந்து இந்த குட்டி ஆடுகளை விலைக்கு வாங்கிட்டு போகிறாங்க. குட்டியில் வாங்கிட்டு போகிறாங்களே உங்களுக்கு கொஞ்சம் லாபம் இருக்குது, ஏன்னா அதிகமாக இதுக்கு செலவிட தேவையில்லை அப்படிங்கிறாங்களா, அதிகமான ரேட்டுக்கு இதை விற்கிறதுக்கு வழி இருக்குது அப்படிங்கிறாங்க. அடுத்து குறிப்பாக ரம்ஜான், பொங்கல் இது போன்ற நேரங்களில் இந்த செம்மறி ஆடோட விற்பனை அதிகமாக இருக்குது, அதிகமான ரேட்டுக்கு விற்பனையாக்கப்படும் அப்படிங்கிறாங்க. எனவே இதனால் அதிகமான வருமானங்கள் கிடைக்கும். அதுக்கு ஏற்றபடி நாங்கள் வந்து இந்த ஆடுகளை வளர்த்துக்குவோம் அப்படிங்கிறாங்க. இன்னொரு மிகப்பெரிய வருமானம் என்ன அப்படின்னா, குறிப்பாக இனப்பெருக்கத்துக்கு தேவையான ஆண் ஆடுகளுக்குள்ள அந்த கெடான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கெடாவை வந்து பக்குவமாக அதிகமான அதுக்கேற்ற ஊட்டச்சத்துக்களை கொடுத்து வளர்க்குறாங்க. இதை வந்து இனப்பெருக்கத்துக்காக பயன்படுத்துகிறாங்க. அதை வந்து அதிகமான ஏறக்குறைய 20,000 25,000 வரைக்குமே அது ஆடு விற்பனை ஆகுது அப்படிங்கிறாங்க. இது மூலமாக இந்த மாதிரி வருமானங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முருகன் அண்ணன் சொல்கிறாரு. அடுத்து முத்து அப்படிங்கிற ஒரு அண்ணனை தான் பார்க்க போகிறோம். இவங்க வந்து ஏறக்குறைய பரம்பரையாக இவர் மட்டுமே ஏறக்குறைய 40 வருஷத்துக்கு மேலே இந்த மேய்ச்சலில் ஈடுபட்டுக்கிறாரு. இந்த இவருடைய கூட்ட ஆட்டு மந்தையை வந்து இவர் மற்றும் அவருடைய தம்பி 2 பேரும் சேர்ந்து தான் மேய்க்கிறாங்க. இவங்களும் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த அதே ஊர்க்காரங்களை சேர்ந்தவங்க தான். 2 பேரும் பக்கத்தில் இருக்கிறவங்க தான். இவருடைய கருத்து என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இவர் ஆடை பற்றி எல்லா விஷயங்களும் நல்லாவே படித்து வச்சிருக்கிறாரு. வாங்க பார்க்கலாம். பரம்பரை தொழில் தான். எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க? 40 வருஷமா. 40 வருஷம் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்களா அல்லது உங்க அப்பா அப்படி யாரும் பண்ணாங்களா? நீங்க மட்டுமா கூட யாரும் பார்க்குறேன்? இது உங்க தம்பி அங்கே நிற்கிறது வந்து. சரி சரி. ஆடு வளர்க்குறது நீங்க எத்தனை ஆடு வச்சு தொடங்குனீங்க? 40 ஆடை வச்சு. இப்போ எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க? 200 ஆடு இருக்கு. எந்த மாதிரி நாட்கள் கஷ்டமா இருக்கும்? அதாவது இப்போ புல் கிடைக்குது, சில டைம்ல வந்து புல் கிடைக்காது. மழை சீசன்ல கஷ்டம், வெயில் காலங்களில் சமாளிச்சிடலாம். சரி சரி. என்னோட நோய்கள் வரும். நோய்னா எந்த மாதிரி நோய்கள் வரும்? இது வாயமையம், அம்மா நோய் வரும். அதுக்கு நீங்க எப்படி சமாளிப்பீங்க? அதுக்கு மருந்து என்ன பண்ணும்? டாக்டர் சரி. நாட்டு மருந்து அப்படி எதுவும் கொடுக்கறது உண்டா? நாட்டு மருந்துலாம் இல்லை. சரி சரி. ஓகே ஓகே. சரி, வேற ஏதாவது சொல்லுங்க. நீங்க இந்த ஆடு வளர்க்குறவங்க புதுசா யாரும் வளர்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டாங்கன்னா என்ன சொல்ல விரும்புங்க நீங்க வந்து? வருஷத்துக்கு ஒருக்கா தான் வேணும் இது. நோயில போயிடும். வேற இதுக்கு இறெல்லாம் எப்படி கொடுக்குறீங்க? சாப்பாடு காட்டில் மேய்க்கிறது, வீட்டில் எதுவும் கொடுக்குறீங்க? சரி. வேற இதை வச்சு என்ன வேற எதுவும் வருமானங்கள் வருமா? இது மட்டும் தான் வருமானம். குட்டியை வைக்கிறீங்க, வேற கடை போடுறதா? சரி சரி சரி. ஆனால் நோய் வந்தால் மட்டும் ரொம்ப கஷ்டம். சரி சரி சரி. முத்தண்ணன் வந்து நம்ம கேட்ட கொஸ்டின் எல்லாத்துக்குமே நல்ல முறையில் பதில் சொன்னாங்க. ஆனால் அவருடைய சத்தம் அதிகமாக இல்லை. இன்னொரு பக்கம் காற்று ரொம்ப வீசுறதுனால அவருடைய சத்தம் அதிகமாக நம்ம கேட்கல. ரொம்பவே பரபரப்பாக பிஸியாக இருந்தாங்க. ஏன்னா விளைச்சல் நிலம் பக்கத்தில் வந்து ஆடு மேய்க்கிறதுனால ஒருவேளை ஆடு வந்து அங்கே போயிடக்கூடாது, அது கரெக்டாக தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிற ஒரு பரபரப்பான ஒரு நிலையில் இருந்ததுனால நம்ம அதிகமாக பேச முடியல. ஆனால் நமக்கு தேவையான கருத்துக்கள் எல்லாமே சொன்னாங்க. ஏறக்குறைய 40 வருஷத்துக்கு மேலே இவங்க வந்து இந்த தொழில் பண்ணுறாங்க. 40 ஆடை தொடங்கின இடத்துல இப்போதைக்கு 200 ஆடு இருக்குது. ஏறக்குறைய 500 ஆடு வரைக்கும் அவங்க வளர்த்துருக்குறாங்க. இப்போ வயசானதுனால ஆட்டோட எண்ணிக்கை குறைச்சிட்டாங்க. அவர் சொன்ன மாதிரி ஏறக்குறைய அந்த மழை காலங்களில் வந்து ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அப்போ தான் நோய், குறிப்பாக அம்மை நோய், அதிலும் குறிப்பாக வாய் அம்மைன்னு சொல்லிட்டு வருது. வாயில் தான் அந்த அம்மை வரும். அதனால் சாப்பாடு சாப்பிட முடியாமல் ரொம்ப இறந்து போயிடும் அப்படிங்கிறாரு. இவங்ககிட்டே அந்த கடையை பற்றி கேட்டோம். கடை அப்படிங்கிறது வந்து இங்கே போடும்பொழுது 100 ரூபா தான் ஒரு நாளைக்கு பேசுகிறாங்க. ஆனால் ரொம்ப பேர் தரல அப்படிங்கிறது தான் அவருடைய கம்ப்ளைண்ட்டாக இருக்குது. இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதே ஆட்டை இதே கடை வந்து நம்ம கேரளாவில் போட்டோம் அப்படின்னா ஒரு ஆட்டுக்கு அவங்க 3 ரூபா வச்சு தராங்க அப்படிங்கிறாங்க. ஏறக்குறைய இவங்க வந்து 200 ஆடு வச்சுருக்காங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 600 ரூபா இவங்க வந்து சம்பாத்தியம் பண்ணலாம் கடை மூலமாக மட்டுமே அப்படிங்கிறாங்க. இப்போ இதில் முத்தனோட தம்பி நிற்கிறாரு. அவர்கிட்ட அதிகமாக பேச முடியல. ஆனால் பேசும்பொழுது கயத்தாறு கடை அப்படின்னு அதை பற்றி சொன்னார். ஏறக்குறைய 20,000க்கு மேலே இதனுடைய ரேட் இருக்கும் அப்படிங்கிறாரு. நல்லா சத்தான உணவு கொடுத்து நல்லா வளர்த்தோம் அப்படின்னா 20,000க்கு மேலே போகும் அப்படிங்கிறத அதை பற்றி நம்ம அவர்கிட்ட கேட்கலாம். என்ன ஆடை பற்றி சொல்லுங்க கொஞ்சம். ஆடு இல்லை, கிடா இல்லை, கைத்தாறு கிடா, ஜாதி வித்துக்கு வாங்கி போட்டிருக்கு. இந்த நாட்டில் கைத்தாறு கிடா வித்துக்கு வாங்கி போட்டிருக்கு. ஓகே, நன்றி. இப்போ ஒரு பிடிச்சி காட்டின ஆடு வந்து வித்துக்காக, அதாவது இனப்பெருக்கத்தின் நோக்கத்திற்காக வச்சிருக்க ஆடு அப்படிங்கிறாங்க. ஏறக்குறைய இதை வச்சு அடுத்து இனப்பெருக்கம் செய்கிறாங்க. அப்படி இனப்பெருக்கத்தின் மூலமாக வந்த ஆடு தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஆடு. இதுவுமே ஏறக்குறைய அந்த கடா மாதிரி தான் வந்துட்டுருக்கு. இதுவும் ஒரு பெரிய கிடா தான். இது அதனுடைய குட்டி தான்.
ஆனால் இவ்வளோ பெருசாக வந்திருக்கு. இது ஏறக்குறைய 20,000க்கு மேற்பட்ட ரூபாயில் போகும் அப்படிங்கிறார். நேரடியாக வந்து வியாபாரிகள் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. நம்ம மார்க்கெட்டில் போய் இதை விற்க வேண்டிய அவசியமே இல்லை, அவ்வளோ டிமாண்ட் இருக்குது அப்படிங்கிறாங்க. எனவே இந்த மாதிரிப்பட்ட ஆடுகளை, வித்தியாசமான ஆடுகளை நம்ம கண்டிப்பாக வளர்த்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு லாபம் இருக்குது. எனவே ஏற்கனவே இந்த மாதிரி தொழில் செஞ்சு அதில் வந்து உங்களுக்கு ரொம்ப நட்டம் வந்திருக்கு அப்படின்னா நீங்களும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு உங்களுடைய லாபத்தை பெருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் புதுசாக நீங்கள் யாராவது தொழில் தொடங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்களும் இந்த மாதிரி விஷயங்களை கையாளுங்க. எந்த ஆடுக்கு ரொம்ப மவுஸ் இருக்குது, டிமாண்ட் இருக்குன்னு பார்த்து அதை வந்து நீங்கள் சரியாக ஊட்டச்சத்துலாம் கொடுத்து மருத்துவங்கள்லாம் கரெக்டாக ரெடி பண்ணி நீங்கள் வளர்க்க நினைங்க. நீங்கள் வளர்த்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். இந்த ஆடு வளர்ப்பு சம்மந்தமாக உங்களுக்கு என்ன ஒரு டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்டில் கேளுங்க. நான் உங்களுக்கு கண்டிப்பாக அவங்ககிட்ட இருந்து கேட்டு நான் மறுபடியும் உங்களுக்கு வந்து சரியான ஆன்சரை கொடுப்பேன். அல்லது நான் ஏற்கனவே கேட்டு தகவல் வச்சுருக்கிறதுபடி அதில் எனக்கு தெரிஞ்சு அப்படின்னா என்னுடைய கருத்தை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் லீவ் பண்ணுங்கள். இது வந்து பார்ட் 1 வீடியோ. அடுத்து பார்ட் 2 வீடியோவும் இது சம்மந்தப்பட்ட அடுத்து என்னென்ன ஆடு வகைகள்லாம் இருக்குது, எது பெஸ்ட்டு அப்படிங்கிறது இதெல்லாம் இருக்கா, சண்டை போடுற ஆடுகள் இருக்குது, அந்த மாதிரி ஏகப்பட்ட இனங்கள் இருக்குது. உண்மையிலே உங்களுக்கு இந்த வீடியோ பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பை பை.